கிளாஸ்ல கேட்டுக்கலான்ட்டு நான் பேசாம, ஏன்னா யுகங்களே 4 தானே, இது என்ன யுகங்கள், சில யுகங்கள்னு வருது. அப்ப நெறைய யுகம் இருக்குதா? அது நான் அதெல்லாம் அவரு விளக்கி சொல்லல. நீங்க சொல்லிட்டீங்க. நெறைய அண்டங்கள் இருக்குன்ட்டு. ஆமா. இந்த பாயிண்ட் அவங்க சொல்லல. சொல்லியிருந்தா நான் கேட்டிருக்க மாட்டேன். எனக்கு அங்க தான் பெரிய டவுட்டு. சரி வேணாம். நமக்கே கேள்வி புரியாம அவங்க கேட்கக்கூடாதுன்ட்டு நான் பேசாம விட்டேன். நோ தேங்க்யூ ப்ராப்ளம். மாதாஜி. நீங்க எப்ப டவுட் இருந்தாலும் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ராமானுஜர் அவதாரம். ஹரே கிருஷ்ணா. ராமானுஜர் அவதாரம் வந்து அவர் ஆதிசேஷன் அவதாரம் மாதாஜி. ஆதிசேஷன் அவதாரம். ஓகே ஓகே, எனக்கு அது தெரியாது. ஆனா இவர் மத்வாச்சாரியார் மட்டும் அனுமனுடைய அவதாரம் என்று சொல்வார்கள், அது எனக்கு தெரியும். சோ அது மட்டும் படிச்சிருக்கேன். ஓகே, ஆதிசேஷா நிறைய பவர். அதாவது அப்போ ராமானுஜாச்சாரியருடைய அவருடைய ஞானத்தை பத்தி நம்ம பேசணும்னா, அவர் ஆதிகுரு அப்படின்றத நீங்க சேஷனை வந்து ஆதிகுருன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா, பலராமரை வந்து ஆதிகுருன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி அவர் ரொம்பவுமே ஸ்பிரிச்சுவல் பிளஸ் ஞானம், புத்தி யோகம் ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் அந்த அம்சத்தை கொண்டதுனால நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் ஆன்மீகத்துல அவரால் கரெக்டான ஒரு விதத்துல வந்து பதிலளிக்க முடியும். ராமானுஜாச்சாரியருடைய ஞானத்தை நம்ம எங்கேயுமே ஒப்பிட முடியாது. ஓகே, சோ நாம அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும், அவ்வளவுதான். எஸ், மேபி அவர் சேஷனுடைய, எனக்கு இந்த இது தெரியாது, சேஷனுடைய அம்சம் என்பது எனக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா சேஷனுடைய அம்சமா இருக்கும் பட்சத்துல ஆன்மீக ஆற்றலை கொண்டு பிறந்திருப்பான். ஒருத்தர் ஆன்மீக ஆற்றலை கொண்டிருந்தால் அதுதான் வந்து, அதாவது ஆன்மீக ஆற்றல் என்ன சாந்தினி, சம்பித், ஹலாதினி, இந்த மூன்றுமே கலந்து இருக்கக்கூடிய தன்மை கொண்டதுதான் ஆன்மீக ஆற்றல் இல்லையா. சோ பலராமரே அந்த ஆன்மீக ஆற்றல் தான், பகவானுடைய ஆன்மீக ஆற்றல் தான் பலராமர் என்று சொல்லுவாங்க. அதுல அந்த ஹலாதினி பொட்டன்சி மட்டும்தான் ராதை என்று சொல்லுவாங்க. ஓகே, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது இல்லையா. சோ அந்த ரங்க சக்தியில பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு பாவம் வந்து அவங்களுடையது அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். எந்த இடத்துலயுமே கன்ஃபியூஸ் இல்லாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, 26 ஜானகிராமன் பிரபுஜி நீங்க வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது ஒண்ணு மட்டும் சொல்லுங்க மாதாஜி. சேஷர் வந்து சங்கர்ஷ்ணரான ஆயிரக்கணக்கான திருவாய்களுடன் 10 ரூபங்களை ஏற்று கிருஷ்ணருக்கு சேவை செய்கிறார். 10 ரூபங்கள் எது மாதாஜி? அதாவது 10 ரூபம் என்பது என்னன்னா, அந்த இது மாதாஜி, அவங்களுக்கு அந்த தலை பாத்தீங்கன்னாக்கா எண்ணற்ற தலைகள் இருக்கும். ஆனா 1000 நிறைய தலைகள் இருந்தாலுமே நம்ம அந்த படுக்கை என்று வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த அந்த இதுலதான் படுத்துட்டு இருக்காரு இல்லையா. சோ சயனித்து இருக்கிறது, சேஷ நாகத்தின் மீதுதான் சயனித்து இருப்பார். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடை மாதிரி இருக்கும்ல, அது தலைகள். ஓகே, சோ அதுதான் அதை ரெப்ரசன்ட் பண்ணுது. இன்னும் வேற ஏதாவது விளக்கம் இருந்தா நான் உங்களுக்கு பார்த்துட்டு நான் சொல்றேன். சோ நிறைய இடங்கள்ல. எஸ், ஹரே கிருஷ்ணா பிரபு. ஆமா ஆமா, பதம் 26. நான் ஒன்லி ஸ்லோகம் வாசிச்சுறேன், நீங்க மிச்சம் வாசிங்க பிரபு. மல்லிகா மாதாஜி, சேதுலட்சுமி மாதாஜி. ஓகே. புமான் யோஷித் உத்க்லீப ஆத்ம சம்பாவினே அதமஹ சோபூதேஷி நிரனுக்ரோஷோ நிருபானாம் தத்வதோ அவதஹ. பதம் 26. புமான் யோஷித் உத்கிலீப ஆத்ம சம்பவானோ தமஹ பூதேஷு நிரக்ரோஷ நிருபணாம் தத் வதோ வதஹ. புமான் ஒரு ஆண், யோஷித் ஒரு பெண், உத மேலும், கிலீப ஒரு அலி, ஆத்ம சம்பாவன தன்னை பேணுதலில் மட்டுமே விருப்பம் இருத்தல், அதம இழிப்பிறவியானவன், பூதேஷு பிற உயிர்களுக்கு, நிரக்ரோஷ கருணையின்றி, நிருபனாம் அரசர்களுக்கு, தத் அவனை, வந்த கொல்வது, அவத கொல்லாதது. மொழிபெயர்ப்பு: ஒரு கொடியவன் அவன் ஆணாயினும் பெண்ணாயினும் அல்லது அலியாயினும் பிற உயிர்களிடத்து கருணையின்றி தன்னை மட்டுமே காத்து கொள்ளும் சுயநலமையாக இருந்தால் அவன் அரசனால் கொல்லப்படலாம். அதனை கொலை என்று கருதலாக. பொருளுரை: அன்னை பூமியின் உண்மை வடிவம் பெண்ணாகும். அதனால் அவளை காக்கும் பொறுப்பு மன்னனுக்கு உண்டு. பிருது மன்னரின் வாதம் என்னவென்றால், தன் நாட்டின் குடிமகன் ஒருவன்
அவன் ஆணோ பெண்ணோ அல்லது அலியோ தன்னோடு வாழும் பிற குடிமக்களுக்கு கருணை காட்டாது வாழ்ந்தான் என்றால் அவன் அல்லது அவள் அரசனால் கொல்லப்படலாம். அப்படி கொன்றாலும் அது கொலையாக கருதப்பட மாட்டாது என்பதால் ஆன்மீக செயல்களை பொறுத்த மட்டில் ஒரு பக்தன் சுய திருப்தியுற்றவனாய் கிருஷ்ணரின் புகழை பிறரிடம் எடுத்துரைக்காது இருந்தான் என்றால் அவன் முதல் தர பக்தனாக கருதப்பட மாட்டான். கிருஷ்ணரை பற்றி அறியாதிருந்தும் உயிர்களெடுத்து அன்பும் கருணையும் கொண்டு உபதேசிக்க முயலும் பக்தன் உயர்ந்த பக்தனாவான். பகவானுக்கு செய்யும் வழிபாட்டில் கூட பிரகலாதர் தான் உலகிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று விரும்பவில்லை என்றார். மாறாக உலக சூழ்நிலையில் இருந்து அனைத்து ஆத்மாக்களும் விடுதலை பெறும் பொழுதே தானும் விடுதலை அடைய வேண்டும், இதுவே தனது விருப்பம் என்கிறார். இது உலகில் கூட ஒருவன் முழுவதற் கடவுளோ அல்லது அவர் அவதாரமான விருது மன்னர் போன்றவர்களினாலோ அவன் கண்டதுக்குரியவனாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. ஸோ சேதுலட்சுமி மாதாஜி நெக்ஸ்ட் வாசிங். வாம் சப்தாதாந்துர் மதாம் நீத்வா மாயகாம் கில சரை ஆத்மயோக பலே நேமா தாரயிஷ்யாமி அகம் பிரஜா. சேதுலட்சுமி மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கட்டுமா? ஓகே. 27 பதம் 27 துவாம் சப்தாம் துர்மதாம் நீத்வா மாயாகாம் கிலசஹ சரைஹ ஆத்மயோக பலேனமா தாரயிஷ்யாமி அகம் பிரஜாஹ. துவாம் நீ சப்தாம் மிகுந்த ஆணவமுற்று துர்மதாம் மதிமயங்கி நீத்வா இது போன்ற நிலையினை உண்டாக்கி இருக்கிறார். மாயா காம் மாயப்பசு திலசக தானியங்கள் அளவிற்கு துண்டு துண்டாக்குவேன். சைரைக எனது அம்புகளினால் ஆத்ம தனிப்பட்ட யோக பானேன யோக மாயையினால் இமா இவையெல்லாம் தாராயிஷ் யாமி தூக்கி நிறுத்துவேன். அகம் நான் பிரஜாக எல்லா குடிமக்களையும் அல்லது அனைத்து உயிர்களையும். மொழிபெயர்ப்பு. நீ வீண் பெருமையினால் ஆணவமுற்று அதனால் மதிமயங்கி இருக்கின்றாய். உனது மாயா சக்தியினால் நீ இப்போது பசு வடிவம் எடுத்திருக்கிறாய். ஆயினும் உன்னை நான் கடகல்விற்கு துண்டு துண்டாக எனது அம்புகளினால் துண்டித்து இவ்வுலக மக்கள் அனைவரையும் எனது யோக பலத்தால் தூக்கி நிறுத்துவேன். பொருளுரை. பூமியானவள் பிருது மன்னரால் தான் அழிக்கப்பட்டால் அவரும் அவரை சார்ந்தோரும் கற்பக்கடலில் விழுவார்கள் என்று தெரிவித்திருந்தது. பிருகு மன்னர் அதற்கான பதிலை இப்போது கூறுகிறார். மன்னர் தன்னை கொன்று விடக் கூடாது என்பதற்காக தனது மாயாசக்தியினால் பூமி பசு வடிவம் எடுத்தது. இதனை நன்கு உணர்ந்து கொண்ட மன்னர் அவ்வாறு அது பசு வடிவம் எடுத்தாலும் கூட தான் சிறிதும் தயக்கமின்றி அவளை கடுகின் அளவிற்கு கண்ட துண்டமாக வெட்டி எறிவேன் என்று கூறுகிறார். குடிமக்களை பொறுத்தமட்டில் அவர்களை தனது யோக சக்தினால் தான் தூக்கி நிறுத்த முடியும் என்றும் கூறுகிறார். பூமியின் உதவி அதனால் அவருக்கு தேவையில்லை. பகவான் விஷ்ணுவின் அவதாரமாகையினால் பிரதுமனிடம் இன்றைய விஞ்ஞானிகளினால் விளக்கப்பட்டிருக்கும் புவியீர்ப்பு சக்தி என்றறியப்படும் சங்கர்ஷரின் சக்தி இருக்கிறது. கோடிக்கணக்கான கிரகங்களை விண்வெளியில் எந்த வித தாங்குதலுமின்றி நிறுத்தக்கூடியவர் முழுமுதற் கடவுள். இதுபோல் பிருது மன்னரும் எந்தவித இடையூறுமின்றி தன்னையும் தன் குடிமக்களையும் விண்வெளியில் நிறுத்தும் சக்தி உடையவராவார். இதற்கு அவருக்கு பூமியின் தாங்குதல் ஒன்றும் தேவையில்லை. பகவான் அனைத்து யோக சித்திகளின் தலைவராக யோகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அதனாலேயே மன்னர் பூமியிடம் அவள் உதவியின்றியே தன்னால் நிற்க முடியும் என்றும் அதை பற்றி அவன் கவலைப்பட தேவையில்லை என்றும் கூறுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மல்லிகா மாதாஜி வாசிங்க. ஏவம் மன்யுமயி மூர்த்திம் ரிதாந்தம் இவ பிப்ரதம் பிரணதா பிராஞ்சலி பிராஹா மஹி சஞ்சாத வேவதுஹு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏவம் மன்யுமயிம் மூர்த்திம் கிருதாந்தம் இவ பிப்ரதம் பிரணதா பிராஞ்சலி பிராஹ மஹி சஞ்சாத வேவதுஹு. ஏவம் இவ்வாறு
மயும் ஹரே மிகுந்த கிருஷ்ணா. ஆத்திரத்துடன் ஒரே ஆர்- நிமிஷம். எல்லாரும் மியூட்ல இருங்கோ, அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா வீட்ல யாராவது பேசுவாங்க எனக்கு தெரியும், ஆனாலும் மியூட்ல இருந்து ரிப்ளை பண்ணாங்க. எஸ், மல்லிகா மாதாஜி வாசி. ஏவம் இவ்வாறு மன்யுமையும் மிகுந்த ஆத்திரத்துடன் ஆர்த்திம் வடிவம் கிருத அந்தம் மரணத்தின் உருவெடுத்து யமராஜன் இவ ஒன்று பிப்ரதம் வைத்து கொண்டு பிரணதா சரணடைந்து பிராஞ்சலி கூப்பிய கரங்களுடன் பிராக கூறினாள். மகி பூமி தேவி சஞ்சாத எழுதல் வேபவது உடல் நடுங்கிய வண்ணம். மொழிபெயர்ப்பு. அந்நேரம் பிருது மன்னர் யமராஜனைப் போல் தோன்றினார். அவரது உடல் முழுவதும் ஆத்திரமே நிரம்பி அவர் சினத்தின் உருவாக மாறினார். அவரை சரணடைந்து கூப்பிய கரங்களுடன் பின்வருமாறு கூடத் தொடங்கினாள். பொருளுரை. முழுமுதற் கடவுள் தவறி இழைப்பவர்களுக்கு கொடுங்கூற்றின் உருவாகவும் பக்தர்களுக்கு அன்பின் வடிவமாகவும் விளங்குகிறார். பகவத்கீதையில் 10.34 பகவான் கூறுகிறார், மிருத்யு சர்வசரஸ்தாகம். இதன் பொருள் எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் நான் என்பதாகும். கடவுள் இல்லையென்று மார்த்தட்டும் கடவுள் நம்பிக்கையற்ற நாத்திகர்களை அவர்கள் முன் மரணமாக உருவெடுத்து அவர்களை மீட்கிறார். சான்றாக இரண்யகசிபு கடவுளை சவாலுக்கு அழைத்த போது பகவான் அவர் முன் நரசிம்ம தேவராக தோன்றி அவன் உடலை கிழித்தார். இதுபோல பூமி தாயும் பிருது மன்னரை மரணத்தின் உருவாகவும் ஆத்திரத்தின் உருவாகவும் கண்டாள். அதனாலேயே அவன் உடல் நடுங்கத் தொடங்கியது. முழுமுதற் கடவுளின் அதிகாரத்துடன் யாரும் எந்த சூழ்நிலையிலும் போட்டியிட முடியாது. அதனால் அவரை சரணடைந்து எல்லா காலத்திலும் அவரது பாதுகாப்பை பெறுதல் வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சேத்லட்சுமி மாதாஜி இருக்காங்களா? பெரிய பட்பட்டு அட்லீஸ்ட் வாசிக்கிறதுனா வாசிக்க. சேதுலட்சுமி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஓகே, ஃபைன். நம்ம இந்த 3 ஸ்லோகத்தை முடிக்கலாம். நாளைக்கு வேணா நாளையில மண்டே. புமான் யோஷித் உத்கலி உத்லீப ஆத்மசம்பவானோ அதமஹ பூதேஷி நிரனுக்ரே ரோஷோ நிருபானாம் தத்வதோ அவதஹ. புமான் ஓர் ஆண், யோஷித் ஒரு பெண், உத மேலும், கிளீப ஓர் அலி, ஆத்ம சம்பா வன தன்னை பேணுவதில் மட்டுமே விருப்பம் இருந்தால், அதமக இழி பிறவியானவன், பூதேஷி பிற உயிர்களுக்கு, நிரனுக்ரோஷ கருணையின்றி, நிருவானாம் அரசர்களுக்கு, தத் அவனை, வந்த சொல்வது, அவத கொல்லாதது. நான் பிரேயரே சொல்லவே இல்லை. ஓம் நமோ பகவதே வாசு பிரேயர் சொன்னேன், எனக்கு ஞாபகமே இல்லை. எனக்கு ஒரு கொடியவன் சொன்னா யாராவது சொல்லுங்க. பிரேயர்ஸ் சொன்னா நான் பாட்டுக்கு இல்ல மாதாஜி, சொல்லல மாதாஜி, சொல்லல. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தி பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा शिवपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त नमस्तुते. सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधारा शिवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. तो இப்போ ஒரு கொடியவன் அவன் ஆணாயினும் பெண்ணாயினும் அல்லது அலியாயினும் பிற உயிர்களிடத்து கருணையின்றி தன்னை மட்டுமே காத்துக்கொள்ளும் சுயநலமையாக இருந்தால் அவன் அரசனால் கொல்லப்படலாம். அதனை கொலை என்று கருதலாகாது. இதன் அடிப்படையில தான் இப்ப பிருத்து மன்னர், நேற்று யாரோ கேட்டீங்க இல்லையா, எப்படி அவர் பெண்ணை கொல்ல முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்தது இல்லையா, நேத்தோ முந்தநேத்தோ. ஸோ அப்படின்னா இந்த இடத்துல பூதாய் சப்போர்ட் கொடுக்கல இல்லையா, விளைச்சலுக்கு அவள் வழி விடல. ஸோ அப்போ உயிர்களுக்கு உணவு இல்லாம
அதாவது அவங்க வந்து ரொம்ப கடினமான சூழ்நிலை, பஞ்சத்துல கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்போ பிற உயிர்களிடத்துல அவள் கருணை இல்லாமல் இருக்கிறாள் என்பதை வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா உணர்த்தப்படுகிறது. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், வேணன் கொடியவன் அவன் அவ்வாறே வாழ்ந்தான். ஆனால்தான் அவனை வந்து பிராமணர்களே வந்து கொன்றார்கள் இல்லையா? இப்ப பெண்ணாக இருக்கக்கூடிய, பெண் வடிவத்துல இருக்கக்கூடிய இந்த பூதாயி பசுவின் வடிவத்தை வந்து ஏற்று வந்திருக்கா இல்லையா? அவள் எந்த வடிவம் வேணாலும் எடுப்பா அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சிருக்கோம். இப்போ அவள் கருணை இல்லாமல் போனதாலதான் வந்து இந்த இடத்துல விளைச்சல் இல்லாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மேற்கோள் காட்டப்படுகிறது. அப்படிப்பட்டவர்கள் யாரா இருந்தாலுமே அவர்களை கொல்வதற்கு அரசனுக்கு அதிகாரம் உண்டு, அது கொலையாகாது அப்படிங்கிறது வந்து சாஸ்திர விதி பிரகாரம் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ அன்னை பூமியின் வடிவம் பெண் ஆகும். அதனால் அவளை காக்கும் பொறுப்பு மன்னனுக்கு உண்டு. பிருது மன்னரின் வாதம் என்னவென்றால், தன் நாட்டின் குடிமகன் ஒருவன் அவன் ஆணோ பெண்ணோ அல்லதையோ தன்னுடன் வாழும் பிற குடிமக்களுக்கு கருணை காட்டாது வாழ்ந்தான் என்றால் அவன் அல்லது அவன் அரசரால் கொல்லப்படலாம். அப்படி கொன்றாலும் அது கொலையாக கருதப்பட மாட்டாது என்பதாகும். ஆன்மீக செயல்களை பொறுத்த மட்டில் ஒரு பக்தன் சுய திருப்தி உற்றவனாக கிருஷ்ணரின் புகழை பிறரிடம் எடுத்துரைக்காதிருந்தான் என்றால் அவன் முதல் தர பக்தனாக கருதப்பட மாட்டான் இல்லையா? அதாவது ஒருத்தர் வந்து ஆன்மீக செயல்கள்ல இருந்து, அதாவது ஸ்பிரிச்சுவல் பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து, நம்ம ஆன்மீக கண்ணோட்டத்திலிருந்து நாம் நோக்கும் பொழுது ஒரு பக்தன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுய திருப்தி, அதாவது செல்ஃப் கண்டெய்ன்டு அப்படின்னா தான் செய்யக்கூடிய செயல்கள்ல அவன் திருப்தி உற்று அவன் அவ்வாறு இருக்கிறது இல்லையா? ஆனா பகவானுடைய புகழாரங்களை எடுத்துரைக்காமலே இருக்கக்கூடிய அத்தகைய பக்தன் வந்து முதல் தர பக்தன் ஆக மாட்டான். ஒரு பக்தன் வந்து எதுவுமே அவ்வளவு தெரியாது, ஆனா அவன் வந்து இறைவனுடைய புகழை வந்து எடுத்துரைக்கக்கூடிய அந்த செயலை அவன் ஈடுபட்டிருந்தால் அவனை முதல் தர பக்தனாக நாம கருதலாம், அதாவது ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நாக்கு வாய் எல்லாமே நாம் என்ன பண்ணணும்? இறைவனுடைய புகழ் ஆரங்கள் செயல்கள் லீலைகளுக்கு எடுத்துரைக்கிறதுக்காக கண்டிப்பா உபயோகப்படும். அதுதான் அதனுடைய தாத்பரியம். அதை செய்யாம சும்மா நான் மட்டும் படிச்சா போறோம், நான் மட்டும் தெரிஞ்சுட்டா போறோம், இந்த நாலேஜ் எல்லாம் எனக்குள்ளே இருந்தா போறோம். சோ சில பேர் உண்டு, எல்லாத்தையுமே எடுத்துரைக்க மாட்டாங்க. ஆடியன்ஸை பொறுத்து எடுத்துரைக்கிற விதம் வேற, அது வந்து கிரவுண்ட் ரூல். ஒருத்தர் டவுட் கேட்ட பிறகு கூட வந்து நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதை எடுத்துரைக்காமல் போனால் அது மிக மிக தவறானது இல்லையா? அப்படிப்பட்ட ஞானம் வந்து வேஸ்ட் இல்லையா? அது யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. இதை நாம ஒரு கிளாஸ்ல படிச்சிருக்கோம். ஒன் ஆஃப் த இது ஸ்லோகத்துல கூட முன்னாடி கூட வந்திருக்கு இல்லையா? நாம மட்டுமே ஞானத்தையும் இறைவனை பற்றி தெரிஞ்சுட்டு நாம மட்டுமே, சில பேர் அதுலயுமே பக்தியில சுயநலம் கொள்ளவே கூடாது. அது மிக தவறானது. ஆக்சுவலி எந்த இடத்துல அந்த சுயநலம் எனக்கூடிய வார்த்தை வருதோ, அந்த சுயநலத்திற்காக நான் வந்து செய்யறேன் பக்தி, என்னுடைய முன்னேற்ற பக்தி பாதை முன்னேற்றத்துக்காக மட்டும் நான் செய்யறேன் அப்படின்னு வருது பாருங்க, அது மிக தவறானது. பக்தி பாதையை வந்து நம்ம எப்படி எடுத்துட்டு போனோம்னா, பக்தி பண்ணணும், பலன் வந்து இறைவன் வந்து, அதாவது நம்மள எந்த ஸ்தானத்துல எடுத்துட்டு போகிறோன்றது அவர் டிசைட் பண்ணுவார் இல்லையா? ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு பாதை, ஒருத்தருடைய பாதையை போல இன்னொருத்தர் பாதை இருக்கவே இருக்காது. ஒரே வீட்லயே பார்த்தா கூட அந்த வேறுபாடை நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கர்ம பலன், அவனுடைய உணர்வு இல்லையா, அவன் எந்த குணாதிசயத்தோடு இருக்கான், இப்படி இதை பொறுத்துதான் அவனுடைய செயல்பாடுகள் இல்லையா? இது எல்லாமே கொண்டுதான் அவனுடைய பக்தியை வந்து நம்ம வந்து டிஃபைன் பண்ண முடியும் இல்லையா, எடுத்துரைக்க முடியும். அதனால பகவான் ஒவ்வொருத்தருக்குமே வந்து அவனுடைய பாதையை அவன் பக்குவம் அடையறதுக்கான மார்க்கத்தை கொடுப்பார். ஆனா பக்தியை வந்து நான் பக்தி பண்றேன் என்னுடைய முன்னேற்றத்துக்காக, என்னுடைய பக்தி பாதையை வந்து முன்னேற்றம் அடையறதுக்காக மட்டும்தான் நான் வந்து பக்தி பண்றேன்னு சொன்னா அது மிக தவறானது. நாம பக்தி செய்யக்கூடிய செயல் அடுத்தவர்களையுமே நம்ம அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிற உணர்வு கொண்டு நம்ம செயலாற்றணும். அது வந்து கண்டிப்பா அந்த பக்தனை வந்து மேன்மையான இடத்திற்கு அழைத்து செல்லும். தன்னலமற்றதுதான் பக்தி. அப்ப நம்ம தன்னலம் கொண்டு செய்யறோம் அப்படின்னாக்கா அது வந்து பக்தி கிடையாது இல்லையா? நம்முடைய சுயநலம் கொண்டு நம்ம செய்யறோம்னா பக்தி கிடையாது. அது என்றைக்குமே பக்குவம் அடையாது. இந்த இடத்துல கிருஷ்ணரை பற்றி அறியாது இருந்தோம், நமக்கெல்லாம் ஃபுல்லா தெரியாது, இறைவனை பற்றி கண்டிப்பா தெரியாது இல்லையா? நம்ம வாசிண்டே வர்றதுனால அப்பப்ப என்ன டவுட் வருதோ அதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா?
சோ இன்னும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குன்றது நமக்கு தெரியும். ஓரளவுக்கு தான் நமக்கு தெரியும், ஓரளவுக்கு படிச்சிருப்போம். அதுல படிச்சது நிறைய ஞாபகம் இருக்காது, இப்படி இருக்கோம் நம்ம இல்லையா? ஆனாலும் உயிர்களிடத்தில் அன்பும் கருணையும் கொண்டு உபதேசிக்க முயலும் பக்தன் உயர்ந்த பக்தனாவான். இந்த செயல் நம்ம யாரு வேணாலும் செய்யலாம். நாம கேட்டுக்கொண்டதை அடுத்தவங்களுக்கு எடுத்துரைக்கிறோம் இல்லையா, ஒண்ணு விடாம சொல்லி கொடுக்குறோம் பாருங்க, அதுதான் முக்கியமான ஒன்று. நமக்குள்ளேயே அடக்கி வச்சுக்கிட்டு நம்ம சிலதை மட்டும் நம்ம எடுத்துரைச்சோம்னா அது மிக தவறு. பகவானுக்கு செய்யும் வழிபாட்டில் கூட பிரகலாதர் எப்படி பண்ணார், அவர் தனக்கு விடுதலை வேணும்னு கேட்கவே இல்லை இல்லையா? தன்னுடைய தந்தையாரை நரசிம்ம அவதாரத்துல பகவான் கொன்ற பிறகு உக்ரமா இருந்தப்போ அழகான பாடல்களை பாடி இல்லையா, பகவானை துதித்து பாடி பகவானை சாந்தப்படுத்திய பிரகலாத் மகாராஜ் அவரை வாஞ்சையோட தலையை தவிடும் போது உனக்கு என்ன வரம் கேள் அப்படின்னு கேட்கும் பொழுது அங்க பிரகலாத் மகாராஜ் தன்னுடைய மோட்சத்திற்கான மார்க்கத்தை கேட்கவே இல்லை. இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய எல்லா உயிர்களுக்குமே நல்லது ஒரு மார்க்கம், உன் திருவடியை சேர்வதற்கான மார்க்கத்தை வழங்குங்கள் அப்படின்னு தான் கேட்டார். தன்னுடைய தந்தையாருக்கு மோட்சத்தை கொடுக்கணும்னு கேட்டார் இல்லையா? தந்தையால அநேக கஷ்டங்களை பட்டார். ஆனாலும் அவ்வளவு லோவரா இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய அந்த இரண்ய கசுபுக்கு மோட்சத்தை வழங்க வேணும்னு பகவான்கிட்ட பிரார்த்திச்சார். அப்படிப்பட்ட ஒரு உள்ளம் இருக்கணும், அதுதான் உண்மையான பக்தி. அந்த பரோபகாரமா இருக்கக்கூடிய மனசு, கருணை உள்ளம். பக்தன் என்றாலே கருணை உள்ளம் இருக்கணும் அடுத்தவர்கள் மீது. அடுத்தவர்களுடைய நிலை உயர்த்தப்பட வேண்டும் என்ற அந்த உணர்வு இருக்கணும். அப்போ அவன் ஆற்றக்கூடிய பக்தி தொண்டு பக்குவம் அடையும். எப்ப தன்னுடைய நிலையை மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கானோ அவன் கண்டிப்பாக கடினமான சூழ்நிலைகளை எப்பவுமே உழண்டு கொண்டுதான் இருப்பான். சோ இது நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. சோ மேலும் அதாவது விரும்பவில்லை, ஆத்மாக்களை எல்லாம் விடுதலை அடைய வேண்டும் என்றார், இதுவே தனது விருப்பம் என்றார். இந்த உலகிலும் கூட ஒருவன் முழுமுதற் கடவுளாலோ அல்லது அவரது அவதாரமான பிருது மன்னர் போன்றவர்களினாலோ அவன் கண்டனத்திற்குரியவனாக கருதப்படுகிறான். யாரு? சுயநலம் கொண்டிருப்பவன். ஆனா பொதுநலம் கொண்டிருப்பவனை எல்லாருமே போற்றி புகழ்வார்கள். சோ இப்ப பூதாயை கொல்வதற்கான அந்த காரணத்தை சொல்றார். கருணை இல்லாமல் இங்கே எதற்காக இந்த எக்ஸாம்பிள் கொடுக்கப்பட்டதுன்னா, ஒரு பக்தன் கருணை உள்ளம் கொண்டிருக்க வேண்டும், அவனே பக்தன் ஆகின்றான். கம்பேஷன் இல்லையா? இப்ப சைத்தன்ய சரிதாமிரதத்துல கூட நம்ம வாட்சின்னு வரோம். தென்னிந்திய பிரயாணத்துல எத்தனையோ கிராமங்களை எல்லாம் கடந்து செல்கிறார். அங்கே நிறைய ஜனங்களை ஆலிங்கலம் பண்றார் இல்லையா? சங்கீர்த்தனத்தை எடுத்துரைக்கிறார், இதெல்லாம் செய்யறார். ஏன்னா அந்த மக்களை எல்லாம் கரை சேர்க்கணும், அதுதான் கருணை என்பது இல்லையா? அடுத்தவர்களும் நன்னிலை அடைந்து மேன்மை உற வேண்டும் என்று எண்ணக்கூடிய அந்த கருணை உள்ளம் கொண்ட அந்த எதுல மேன்மை வரணும்? ஆன்மீகத்துல. பௌதீகத்துல அவங்க உழைக்கக்கூடிய விதத்துல அவங்க மேன்மை உருவாங்க. நம்ம கிட்ட சகாயம் கேட்டா நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்ய போறோம், அது வேற. ஆன்மீகத்துல நாம கண்டிப்பா உதவணும். சோ அப்படிப்பட்ட ஒரு மனசு டீச்சர்ஸ் கூட பாத்தீங்கன்னா அந்த பாவத்தை கொண்டு நாம அடுத்தவங்களுக்கு எடுத்துரைச்சிங்கன்னா உங்களுடைய கிளாஸ்னுடைய இதுவே மாற்றம் நீங்களே பார்ப்பீங்க. சோ எல்லா சூழ்நிலையிலுமே அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை கொண்டு நீங்க கிளாஸ் எடுங்கோ, நீங்க கண்டிப்பா பாருங்க அந்த கிளாஸ்ல ரிட்டென்ஷன் கண்டிப்பா நடக்கும். இது நிகழக்கூடிய ஒன்றுதான். சோ அந்த பாவம் எல்லா சமயத்திலயும் நமக்கு ஸ்திரப்படுத்தி கொள்ள முடியல நமக்கு. ஏன்னா நாம பௌதிகவாதி இல்லையா? சோ சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு சில சமயம் நாம சங்கடத்துல உழண்டு விடுவோம். சோ துன்பத்துல இருக்கலாம், ஏதோ ஒண்ணுத்துல இருக்கலாம், டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். அதனால நம்ம அந்த பாவத்தை கொண்டு வர்றது ரொம்ப கடினம். ஆனா நோக்கம் இதுவாகும் பொருட்டு நம்ம குருவையும் அடுத்து கிருஷ்ணரையுமே பிரார்த்திச்சு அடுத்த உயிர்களையும் நான் நல்ல ஒரு நிலைக்கு எடுத்துட்டு போகிறதுக்கான இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அதனால அவங்களுக்கு இதை சேரணும்ன்றத எண்ணிக்கொண்டு பிரார்த்திச்சுன்னு நாம கிளாஸ் எடுத்தோம்னா கண்டிப்பா அது நல்மார்க்கத்துல போய் கண்டிப்பா முடியும். அப்படிப்பட்ட கிளாஸ் உத்தமமான கிளாஸா மாறிடும். இது நிகழக்கூடிய ஒன்றுதான், இது யார் எடுத்தாலுமே நிகழக்கூடிய ஒன்று. அதனால அங்கே எஸ் சொல்லுங்க மாதாஜி. ஒருத்தருக்கு ஒரு கலை தெரிஞ்சிருக்குன்னா பௌதீகத்துல கூட மாதாஜி அதை 4 பேருக்கு சொல்லி கொடுக்கணுமா மாதாஜி? அதை நம்மளே வச்சு நம்ம மட்டும் முன்னேறணும் அப்படின்னு நினைக்க கூடாதா மாதாஜி? இது சொல்லுவாங்க, எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு மாதாஜி. இருக்கிறதுலயே மோசமான புத்தி எதுன்னா சுயநலம் தான். சோ பிறக்கும் பொழுது நம்ம
வெறும் மேனியா தான் வந்தோம். மரணிக்கும் பொழுது கூட அதே வெறும் வெற்று மேனியா தான் நம்ம மேல ஒரு வெள்ளை ஆடையை போட்டுதான் நம்ம அனுப்ப போறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட நம்ம எதுவுமே எடுத்துட்டு வரல, எதுவுமே எடுத்துட்டு போகலன்றது வந்து உணரும் பொழுது, சும்மா உதட்டளவுல சொல்லக்கூடாது, உணர்ந்துதான் நம்ம வந்து அதை பார்க்கணும். அப்போ இருக்கும் காலம் வரைக்கும் எல்லோரிடத்திலுமே அன்பு பாராட்டி, இல்லாதவங்களுக்கு என்ன நம்மளால முடிஞ்சது செய்யறதும், அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஞானத்தை வந்து அடுத்தவங்களுக்கு பகிர்றதும், அதுவும் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி, அதுதான் உத்தமமான ஒரு புத்தி. ஓகே, ஒளிச்சு ஒளிச்சு தான் மட்டும்தான் முன்னேற்றம் வரணும் அப்படின்னு செய்யறாங்க பாருங்க, அது கண்டிப்பா நன்மை பயக்கக்கூடிய ஒன்று கிடையாது. மாதாஜி ஒரு நிமிஷம், இந்த எஜுகேஷன்ல அப்படி இல்ல மாதாஜி. எஜுகேஷன்ல படிக்கும்போது நீங்க சொல்றீங்களே, நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா? நீங்க சொல்றீங்கல்ல எஜுகேஷன்ல வந்து அந்த மாதிரி இருக்க முடியாதுங்கிறத சொல்றீங்க. நீங்க கண்டிப்பா இருக்க முடியும். நாம ஏன்னா பௌதீக முன்னேற்றத்தை வந்து குறிக்கோளா வச்சு கம்பேரிஷன் போறோம். அது மிக தவறான ஒன்று. நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், நான் இது பண்ணணும். ஈவன் சி ஐ எம் ஆல்சோ ஒன் ஆஃப் த ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டர். ஆனா அது வந்து இன்டெலிஜென்ஸ் லெவல வந்து, பகுத்தறிவு லெவல வந்து மேன்மையுற செய்யுமே ஒழிய, நீங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறதுனால யாருமே எங்கேயுமே அங்கீகாரம் கொடுக்க போறது கிடையாது. நான் 10th எடுத்திருக்கேன், அதாவது பிஜிலயுமே வந்து கோல்டு மெடல் வாங்கினேன். ஆனா எந்த வேலை செஞ்ச இடத்துல உன்னுடைய கோல்டு மெடல் சர்டிபிகேட்டை காட்டுன்னு யாருமே கேட்டதே கிடையாது. இருக்கிற உண்மை மாதாஜி. அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் இருக்கணும். ஓகே, அது எல்லாமே நாம நம்ம பிள்ளைகளுக்கு வந்து தவறான விதத்துல நாம வந்து போட்டியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது நாம தான். மக பண்ணி எழுதுவாங்க, சில பேர் மக பண்ணி எழுதி பண்ணுவாங்க. நாலேஜே இருக்காது அவங்கள நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க வேலைக்கு அனுப்புங்களேன், அவங்களால அதை வந்து சரியா செயல்படுத்த. கண்டிப்பா கண்டிப்பா அவங்க 70% எடுக்கட்டும், 70% இந்த கோர்ஸ் படிச்சாதான் உயர்வு, இந்த கோர்ஸ் படிச்சா தாழ்வுன்னு நினைக்க கூடாது, தவறு. ஓகே, அவங்களால என்ன கோர்ஸ் படிக்க முடியும்னு தெரிஞ்சு அந்த கோர்ஸ்லயே வந்து 2 டிகிரி பண்ணவே, அந்த கோர்ஸ்லயே அவனுக்கு ஈடுபாடு இருந்து அவனை வந்து வேலைக்கு அனுப்பு. உனக்கு தேவை சம்பாத்தியம் நாணயமான முறையில. அது எந்த கோர்ஸ் படிச்சா என்ன, நான் டாக்டர் தான் படிச்சாகணும். எத்தனை டாக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா? இட் இஸ் நாட் ஈஸி டாக்டர் படிக்கிறது. அதாவது கம்பேரிசன்ல போயிட்டு நம்ம வந்து படிக்க கூடாது. பேசிக்கலி கம்பேரிசனே வந்து பொறாமையினுடைய வெளிப்பாடு. ரொம்ப மோசமா இருக்கு இந்த கம்பேரிசன் தான். ஃபார் ஆல் த ஆஸ்பெக்ட்ஸ்ல வந்து இந்த கம்பேரிசன் வந்து தேவையே கிடையாது. மென்டலி டிஸ்டார்டட். ஆமா, நம்ம எவ்வளவு கம்பேர் பண்றோமோ அவ்வளவுமே நம்ம கீழே தான் தள்ளப்படுவோன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது கரெக்ட். அதுக்குதான் தெய்வ பக்தி வேணும்ங்கறத. ஆன்மீகத்துல போயிட்டோம்னாக்க இந்த கம்பேரிசன் இருக்காது. கண்டிப்பா இல்லையா? கம்பேரிசனே பண்ணக்கூடாது. ஒருவருடைய கர்ம பலனால ஒரு பிறவி வராங்க, அந்த பிறவியில அவங்க கர்ம பலனுக்கு ஏற்றவாறுதான் அவங்களுடைய படிப்பு அறிவு எல்லாமே பண்ணிருக்கோம். அதனாலதான் அந்த கர்மத்தை இது பண்ணிட்டு அவன் நல்லா படிச்சுட்டா என் பிள்ளை நல்லா படிக்கலையே அப்படின்னு நம்ம ஆதகம் பண்ணக்கூடாது. நாம என்ன கர்மத்தை பண்ணோம், நம்ம பிள்ளை என்ன கர்மத்தை பண்ணிட்டு வந்தது, அதெல்லாம் நம்ம அலசி ஆராய்ஞ்சுக்கணும் இல்லையா? சோ அதனால விதி பயனை வந்து நாம வந்து மாற்றி அமைக்க முடியாது. அத நாம அவசியமே இல்ல. நீங்க வந்து ஸ்டேட்டஸ் வந்து நாட் பை மணி ஆப்புலன்ஸ், அதை வச்சு நம்ம ஸ்டேட்டஸ் கண்டிப்பா எடுத்துட்டு போக கூடாது. ஆனா இன்றைக்கு காலகட்டம் அதன் வழியில தான் நடந்துட்டு இல்லையா? அது மிகவும் மன வருத்த தரக்கூடிய விஷயங்கள். ஆக்சுவலி ஒருத்தருடைய நல்ல ஒழுக்கம், ஒருத்தருடைய நல்ல மனசு, அவர்களுடைய செயல்பாடுகள், இதை கொண்டு நாம வந்து எடுத்துட்டு போகணும். அதுதான் கடைசி வரைக்கும் நிலை பெறும். சோ பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். பணம் போன பிறகு அவனுக்கு வந்து யாரும் மதிப்பு கொடுக்க மாட்டாங்க இல்லையா? பணம் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு இல்லையா? அது தவறு. அவனுடைய குணாதிசயம், அவனுடைய நல்ல ஒழுக்கம், அவன் நல்லது செய்தத அந்த இதெல்லாமே வந்து ஞாபகம் வச்சு அவனுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்தோம்னா அது எப்பவுமே நிலை பெற்றிருக்கும். இது நம்ம மனசுல வச்சுக்கணும். ஓகே, அதெல்லாம் நம்ம தவறா நம்ம கம்பேரிசன் பண்ண வைக்கிறது. இதனால எத்தனை குழந்தைங்களுக்கு சைக்காலஜிக்கலி இம்பாக்ட் ஆறாங்க தெரியுமா? இட் ஹாஸ் மோர் இம்பாக்ட். அதெல்லாம் நம்ம வந்து நம்ம குழந்தைக்கு என்ன கெப்பாசிட்டியோ அதை நம்ம படிக்க வைக்கணும். அதனால அது குறைவானது இது ஏற்றமானதெல்லாம் நினைக்க கூடாது. வாழ்க்கையில கம்பேர் பண்ணக்கூடாது, கம்பேரிசனே இருக்கக்கூடாது. அவன் அப்படி பண்றான் பாரு, இவன் அப்படி பண்றான் பாரு. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க குழந்தைங்க. நம்மள மாதிரி தத்திங்க கிடையாது. நம்ம எல்லாம் அடிச்சா கூட வாங்கி, நம்ம அம்மா ஒரு அடி அடிச்சா கூட வாங்கிட்டு அடுத்த நிமிஷமே வந்து அம்மான்னு கட்டின்னு இருந்திருப்போம் இல்லையா?
ஆனா இப்ப அம்மா ஏன் அடிச்சான்ட்டு மூஞ்சி தூக்கி உட்கார்ந்து இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் இப்பெல்லாம். ஸோ நிறைய காலமே மாறிவிட்டது. அதனால நம்ம அவங்கள வந்து நல்ல அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நல் மார்க்கத்துல எடுத்துட்டு போகிறதுக்கான முயற்சியில தான் எடுத்துட்டு போனோமே ஒழிய பிளைண்டா நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொன்னா கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. கண்டிப்பா புரியாது. புரியாத விதத்துல நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து கண்டிப்பா புரியாது. அதனால நம்ம கண்ணாடி மாதிரி மனசு வந்து அப்படியே கண்ணாடி மாதிரி மாதாஜி, அது உடையாம பாத்துக்கணும். எஸ், கரெக்ட். துவாம் சப்தாதாம் துர்மதாம் தீத்வமயா மாயாகாம் திலச சரை ஆத்மயோக பலேனோமா தாரயிஷ்யாமி அகம் பிரஜா. சோ நீ வீண் பொறாமையினால் ஆணவமுற்று அதனால் மதிமயங்கி இருக்கின்றாய். உனது மாயா சக்தினால். இப்ப வந்து பிருது மகாராஜா வந்து அந்த பசுவை பார்த்து சொல்றார், உனது மாயா சக்தினால் நீ இப்பொழுது பசு வடிவம் எடுத்திருக்கிறாய். ஸோ அவள் எந்த உருவத்தையும் ஏற்க முடியும் என்பது தெரியும். அதனால இப்ப நீ வந்து நான் கொல்லாம இருக்கணும்ன்றதுக்காக நீ பசு ரூபத்தை ஏற்றிருக்க. ஆயினும் உன்னை நான் கடுகளவு, அதாவது சிறு சிறு கடுகு சைஸ் அளவு கூட நான் துண்டிச்சிடும் அப்படின்னா அந்த அளவுக்கு அவர் வந்து கோபப்பட்டிருக்கார் இல்லையா. துண்டு துண்டாக எனது அன்புகளினால் துண்டித்து இவ்வுலக மக்கள் அனைவரையும் எனது யோக பலத்தால் தூக்கி நிறுத்துவேன். அதாவது உன்னை நான் கொல்றதுனால இந்த பூமி ஒன்னும் ஆகாது. என்னுடைய யோக சக்தியினால வந்து என்னால வந்து ஒரே பொசிஷன், அதாவது பூமி தாய் என்ன சொன்னா, என்னை நீ கொன்றால் இந்த பூமி எங்க போய் விழும், கர்ப்போதக நீர்ல போய் விழுந்துடும் சொன்னான். ஆனா அந்த என்னுடைய யோக சக்தினால அந்த பூமியை வந்து ஒரு பொசிஷன்ல என்னால நிறுத்த முடியும் அப்படிங்கறத வந்து கொண்டு வரா. பூமியானவள் பிருது மன்னரால் தான் அழிக்கப்பட்டால் அவரும் அவரை சார்ந்தோர் எல்லாருமே அந்த கர்ப்ப கடனுள் விழுவார்கள் என்று தெரிவித்திருந்தார் இல்லையா, முன்னாடியே சொல்லியிருந்தார். பிருது மன்னர் அதற்கு தான் இந்த இடத்துல இப்ப பதிலை இப்ப கூறுறார். மன்னர் தன்னை கொன்றுவிடக் கூடாது என்பதற்காக தனது மாயா சக்தினால் பூமி பசு வடிவம் எடுத்தது. அது உண்மைதான். இதனை நன்கு உணர்ந்து கொண்ட பிருது மன்னர் என்ன சொல்றார், அது பசிவம் எந்த வடிவம் எடுத்தாலும் இன்னைக்கு விட போறதில்லை. அவர் தான் சிறிதும் தயக்கமின்றி அவளை கடுகின் அளவிற்கு கண்ட தொண்டமாக வெட்டி எறிவேன் அப்படின்னா அவ்வளவு கருணையற்றவளா இருக்கிறாள். உணவு படைக்கிறதுக்காக சப்போர்ட் கிடையாது பூமி அப்படின்ற போது அவள் இருக்கிறத விட அவளை கொல்றதுதான் பெட்டர் அப்படிங்கிறது. ஏன்னா அடுத்தவங்களுக்கு வந்து நன்மை பயக்காம இல்லையா, கருணையற்ற உள்ளத்தோட இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவளை வந்து கொல்வதால் எந்த தவறும் கிடையாதுன்னு போன ஸ்லோகத்துல சொன்னார். குடிமக்களை பொறுத்த மட்டில் அவர்களை தனது யோக சக்தியினால் தான் தூக்கி நிறுத்த முடியும் என்று கூறுகிறார். ஏன்னா அவர் வந்து இன்கார்னேஷன் ஆஃப் த சுப்ரீம் இல்லையா, பூமியின் உதவி அதனால் அவருக்கு தேவையில்லை. பகவான் விஷ்ணுவின் அவதாரமாகையால் பிருது மன்னரிடம் இன்றைய விஞ்ஞானிகளால் விளக்கப்பட்டிருக்கும் புவியீர்ப்பு சக்தி எனப்படும் சங்கர்ஷ்ணரின் சக்தி இருக்கிறது இல்லையா. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உங்களுக்கு அதுதான் சொன்னேன் சைத்தன்ய சரிதாமிரதத்துல. சோ இந்த கர்ப்போதகம் நீர்ல வந்து படுத்திருக்கக்கூடிய மகாவிஷ்ணு இல்லையா, சோ அவர் எதன் மீது படுத்துருக்கார், சயனித்திருக்கார், சங்கர்ஷணன் மீதுதான் சயனித்திருக்கார். சோ அதனால அந்த 14 லோகங்களுமே வந்து யாரால தாங்கப்பட்டிருக்கின்றது, சங்கர்ஷனரால இல்லையா. அது ஆற்றல். சங்கர்ஷனர் என்பது யாரு, ஆற்றல். சோ ஒன் மோர் திங், அன்னைக்கு அந்த பிரபு ராஜேந்திரன் பிரபு கூட கேட்டு இருந்தார் இல்லையா, அதாவது குணாவதாரங்களை பற்றி. எல்லா விரிவங்கங்களுமே நாம் எடுத்துட்டோம்னா இறைவனுடைய ஆற்றலினால் வரும். ஓகே, சோ இறைவன் ஒருவர் தான். அவருடைய ரூபம் இருந்து அந்த ஒரு ரூபத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா பல்வேறு ரூபங்கள் வந்து விரிவங்கங்கள் எல்லாம் நம்ம பாக்குறோம்னா அதெல்லாம் அவருடைய அந்தரங்க சக்தியால் ஏற்படக்கூடிய விரிவங்கங்கள். அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, சோ அப்போ அந்த கோணத்திலிருந்தும் நாம பார்க்கும் பொழுது காரணோதகசாய் விஷ்ணுவும் இறைவனுடைய ஆற்றல் தான். அவருடைய இன்னொரு விரிவங்கமா இருக்கக்கூடிய கர்ப்போதகசாய் விஷ்ணுவும் இன்னொரு ஆற்றல் தான் இல்லையா. சோ அவரிலிருந்து தோன்றிய 3 பேருமே வந்து அவருடைய ஆற்றல் தான். சோ அந்த நிலையிலிருந்து எடுத்துரைக்கப்படும் பொழுது அப்போ சிவன், பிரம்மா, அதுக்கப்புறம் க்ஷீரோதகசாய் விஷ்ணு எல்லாமே வந்து யாருக்குள்ளே வந்து இருக்கக்கூடியது, கர்ப்போதகசாய் விஷ்ணுனுடைய ஆற்றலில் இருந்து வந்தவர்கள். அதனாலதான் அந்த பிளாட்ஃபார்ம்ல வரும்பொழுது சொல்லுவது எந்த நோக்கத்து ரெஃபரன்ஸ்ல இருந்து சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா, அரியும் என்றாலும் ஹரணும் என்றாலும் ஒன்று என்றால் ஆற்றல் எல்லாமே இறைவனுடைய ஆற்றல் இருந்து வருவதால் தான் இல்லையா. அதுக்கு மூல காரணம் எங்கிருந்து வர்றதுன்றத வந்து தெரிஞ்சுக்கணும். அதுதான் தாத்பரியம். ஆனா அதை வந்து நாம உண்மையான தாத்பரியத்தை விட்டுட்டு ஹரியும் ஹரனும் ஒன்றுன்னு நாம எடுத்துட்டு போகணும். ஓகே, சோ குண அவதாரங்களுடைய இது.
அன்னைக்கு அந்த ஆற்றலை சொல்ல மறந்துட்டேன். அதனாலதான் இப்போ உங்களுக்கு மீண்டும் இங்க புவியீர்ப்பு சக்தி சேஷன் எல்லாம் வந்ததுனால உங்களுக்கு அதை நினைவு கூர்ந்து சொல்லணும்னு நினைச்சேன். கோடிக்கணக்கான கிரகங்களை விண்வெளியில் எந்தவித தாக்குதலும் இன்றி நிறுத்தக்கூடியவர் இல்லையா. ஒரே க்ஷணம் அவர் கண்ணை நிறுத்தினான்னா எல்லாமே அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில் பொசிஷனால கண்டிப்பா நின்றுடும். அவரால நிறுத்த முடியும், பகவானால நிறுத்த முடியும். இது போல பிருது மன்னரும் எந்தவித இடையூறுமின்றி தன் குடிமக்களை விண்வெளியில் நிறுத்தி அவரால காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று இந்த இடத்துல சொல்றார். சக்தியுடையவராகிறார். இதற்கு அவருக்கு பூமியின் தாக்குதல் ஒன்றும் தேவையில் தாங்குதல், பூமி மேலதான் அவன் நின்று ஆகணும்னு அவசியம் கிடையாது. பகவான் அனைத்து யோக சக்திகளுடைய யோகேஸ்வரர் இல்லையா என்று அழைக்கப்படுகிறார். அதனால மன்னர் பூமியினம் அவள் உதவியின்றியே என்னால என்னுடைய மக்களை ரட்சித்துக் கொள்ள முடியும் என்று ரொம்ப அழகா சொல்றார். நிற்க முடியும் என்று, அதை பற்றி அவள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை என்றும் இந்த இடத்துல ரொம்ப அழகா கூறுகின்றார். இதுவும் படிச்சுட்டோம் இல்லையா? எஸ். ஏவம் அந்யோமயம் மூர்த்தி. யாரோ அன்மியூட் பண்ணிருக்கீங்க, தயவு செஞ்சு மியூட் பண்ணுங்க. கிருதாந்ததம் இவ பிரபித்ரதம் பிரணதா பிராஞ்சலி பிராஹாமஹி சஞ்சாத வேபதுஹு. ஏவம் இவ்வாறு மன்யுமயும் மிகுந்த ஆத்திரத்துடன் ஆர்த்தி வடிவம் கிருத அந்தம் மரணத்தின் உருவெடுத்து யமராஜன். இப்போ இங்க பிருது மன்னர் வினித கேசவி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மரணத்தின் உருவெடுத்து யமராஜன் இவ போன்று இப்போ கொல்லக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர் யாரு? பிருது மன்னர். அப்போ அந்த பசு ரூபத்துல இருக்கக்கூடிய பூமிக்கு அவர் எவ்வாறு தோன்றுகிறார் என்றால் யமராஜன் போல மரணத்தை கொடுக்க போறார் இல்லையா. கொன்றால் மரணம் உண்டு. சோ அதனால யம தர்மராஜன் நிலையில இருக்கார் என்றதை இந்த இடத்துல ஓமையாக சொல்லப்பட்டிருக்கு. பிரணதா சரணடைந்து பிராஞ்சலி கூப்பிய கரங்களுடன் பிராக கூறினால் மகி பூமி தேவி சஞ்சாத எழுதல் வேபது உடல் நடுங்கிய வண்ணம். அந்நேரம் பிருது மன்னர் யமராஜனை போல தோன்றினான். ஏன்னா கொல்லுபவன் என்ன யமன் தான் வந்திருக்கான் அப்படின்னு நினைக்க தோணும் இல்லையா. அந்த மாதிரி அங்க பூதாய்க்கு பிருது மன்னர் யம தர்மராஜனாக தோன்றினான். சோ அவரது உடல் முழுவதும் ஆத்திரமே நிரம்பி, ஏன்னா எத்தனை அவனுடைய பிரஜைகள் எல்லாமே உணவின்றி கஷ்டப்படக்கூடிய அந்த நிலை எந்த ஒரு அரசனுமே தாங்க மாட்டார். அதனால அவர் ஆத்திரம் கொண்டிருக்கிறார். சினத்தின் உருவமாக மாறினாள். அவள் அவரை சரணடைந்து கூப்பிய கரங்களுடன் பின்வருமாறு தொடங்கினாள். சோ இப்போ அவருடைய நிலை பற்றி உணர ஆரம்பிச்சான். முழுமுதற் கடவுள் தவறிழைப்பவர்களுக்கு கொடுங்கூற்றின் உருவமாக, கொடுங்கூற்றின் உருவம் என்பது என்னன்னா, கொடுங்கூற்றே எது சொல்லுங்க? மரணம் தான். ஒருத்தருக்கு மரணம் தான் மிக கடினமான ஒன்று. அதை எதிர்கொள்றது மிக சங்கடமானதுதான். ஆனா இறைவனுடைய அனுகிரகம் இருந்தா அதையும் நாம சுலபத்துல கடந்து செல்லலாம். அதனால்தான் இறை வழிபாடு என்பது எத்தனையோ நன்மைகள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒன்று. நாம் நன்மைகளை தேடி செல்ல வேண்டாம். ஆனா இவை அனைத்தையுமே வழங்கி இருக்கக்கூடிய கடவுளுக்கு நாம நன்றி கடன் பற்றோம். அந்த நன்றி கடனுக்காவது அவருக்கு கண்டிப்பா வந்தனங்கள் செய்து அவருக்கு பக்தி தொண்டு கண்டிப்பா புரியணும் இல்லையா. ஆனா அதனுடைய பலனாக நமக்கு மன தைரியம் இல்லையா, ஒரு அதாவது எந்த ஒரு சூழ்நிலையுமே எதிர்கொள்ளக்கூடிய திறன், இது எல்லாமே நமக்கு இறைவன் கொடுக்கிறார் இல்லையா. மரணத்தையுமே நம்ம சந்திக்கக்கூடிய அந்த சக்தியையும் அவர் வழங்குகிறார். இல்லைன்னா அவ்வளவு சுலபம் கிடையாது. பக்தனற்றவர்களால மரணத்தை சுலபமாக ஏற்றுக்கொள்ள முடியாது, ரொம்ப சங்கடம் படுவாங்க. பகவத்கீதையில் 10.34 பகவான் கூறுகிறார், மிருத்யு சர்வ சர்ஷ சாகசம். இதன் பொருள் என்னன்னா, மிருத்யு மரணம் இல்லையா, சர்வ அனைத்துமே எல்லாவற்றையுமே, சர்வசாகம் அதாவது அழிக்கக்கூடிய, அதாவது மரணம் என்பது எல்லாவற்றையும், நான் எல்லாவற்றையும் அழிக்கக்கூடிய மரணமாக வந்திருக்கின்றேன், காலனாக வந்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு? அர்ஜுனருக்கு சொல்வார் இல்லையா. கால ரூபம் சொல்லப்படும் பொழுது, அதாவது உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர எல்லாருமே இந்த இதுல மரணத்தை கண்பார். அதாவது இதுல 11வது அத்தியாயத்துல சொல்வார், கால ரூபமாக வந்திருக்கின்றேன், நான் காலனாக வந்திருக்கின்றேன், உங்க 5 பேரை தவிர எல்லாருமே இந்த இடத்துல மரணத்தை என்னுடைய ஏற்பாலால கண்டுவிட்டனர். அதனால நீ வெறுமனே போரில் சென்று போரிடுவாயாக, வெற்றி பெறுவாயாக, அரசை ஆழ்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்வார். சோ அதனால நான் அழிக்கும் மரணம் இல்லையா, விபூதி யோகத்துல மரணம் நான் அப்படின்னு சொல்வார் இல்லையா. சோ செங்கோல் நான், யமராஜன், அதாவது இதெல்லாமே அவர் எடுத்துரைக்கக்கூடியது.
இந்தந்த ரூபங்கள்ல நான் இருக்கேன் அப்படின்றது வந்து 10வது அத்தியாயத்துல சொல்லுவார். 11வது அத்தியாயத்துல வந்து அதனுடைய அவுட்கம்மாவும் சொல்லுவார் இல்லையா. கடவுள் இல்லை என்றால் இல்லை என்று மார்த்தட்டி கொள்ளும் இந்த நாத்திகவாதிகள் அவர்களுக்கு மரணம் ரூபமாகத்தான் பகவான் அவர்களை அணுகிறார். சோ ஏன் மரணம் என்பது வழங்கப்படுகிறது என்றால் மேலும் மேலும் அவர்கள் நாத்திக கொள்கைகளை வந்து நாத்திக கொள்கைகளை செயல்பட்டு இன்னும் பாவமான சூழ்நிலைகள்ல வந்து உழறதுக்கு பதிலா அவர்களுக்கு மரணமே பெட்டர் இல்லையா. மேலும் பாவத்தை இழைக்காத ஒரு நிலையை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதுவும் அவருடைய கருணை தான் இல்லையா. இங்க இரண்யகசிபுவும் வந்து கடவுளை சவாலுக்கு அழைத்தவன் தான் இல்லையா. இந்த தூண்ல இருக்காரா அவன் கடவுளும்னா அவனுடைய ஹரி எல்லாம் கேட்கும் பொழுது அங்கே எஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாத் மகாராஜ் சொன்னப்போ தன்னுடைய பக்தனுடைய வார்த்தை மெய்ப்பிக்கிறதுக்காக பகவான் கண்டிப்பாக வருகிறார் இல்லையா. ஏன்னா கிரெடிட் எல்லாம் அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவர். சில இடங்கள் எல்லாமே அந்த மாதிரிதான். சோ இது போல பூமித்தாயும் பிருது மன்னரை மரணத்தின் உருவமாகவும் ஆத்திரத்தின் உருவமாகவும் கண்டாள். அதனாலேயே அவள் உடல் நடுங்க தொடங்கியது, பயம் இல்லையா. அவர் ஸ்ட்ரெயிட்டா பேசியாச்சு. அதனால இனிமே நான் வந்து உனக்கு கருணையே கிடையாது, நீ கருணை இல்லை, அதனால உன் மீது நானும் கருணை கொள்ள போவதும் கிடையாது இல்லையா அப்படின்னு சொல்றார். சோ அவள் கை நடுங்கிய வண்ணம் என்ன பண்ண கை கூப்பியபடி அவள் வந்து பிரார்த்திக்க தொடங்குகிறார். சோ முழுமுதற் கலவிடம் அதிகாரத்துடன் யாரும் இந்த லாஸ்ட் 2 சென்டென்ஸ் ரொம்ப முக்கியமானது. நம்ம அதிகாரத்தோட இல்லையா கடவுள் இடத்துல நம்ம அதிகாரம் பண்ண முடியாது இல்லையா. அவர் எல்லோரையுமே வந்து ஆளக்கூடியவர். அப்படிப்பட்டவரிடத்துல நாம அதிகாரம் செய்ய முடியாது. யாரும் எந்த சூழ்நிலையிலுமே போட்டி போடவும் முடியாது. இந்த செகண்ட் அஃபென்ஸ் இல்லையா. சோ ஈக்குவல் நான் வந்து சுதந்திரமானவன் என்று என்றைக்கு நினைக்க முடியாது. நாம் இறைவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாக்கள். அப்படி இருக்கும் பட்சத்துல நான் எவ்வாறு சுதந்திரமாக முடியும்? இந்த சுதந்திரம் எனக்கூடிய அந்த ஒரு உணர்வு வரும் பொழுதுதான் நான் பெரியவன் என்ற அந்த உணர்வு வரும் இல்லையா. இது எதனால் விளையும்? பொறாமைனால விளையக்கூடியது இல்லையா. சோ நாத்திகவாதிகள் எப்பவுமே தான் உயர்வானவர்கள் என்று எண்ணுவார்கள் இல்லையா. நானே வந்து கடவுள் கிடையாது ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலை. அதனால் அவர்கள் வந்து சரணடைந்து, அதாவது எந்த சொல்லி அதனால் அவரை சரணடைந்து எல்லா காலத்திலும் அவரது பாதுகாப்பை பெறுதல். we should take shelter இல்லையா. அவரிடத்தில் தஞ்சம் புக வேண்டும். இப்போ சிஷ்டாஷ்டகத்துல கூட அந்த 5th ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா சிததூளி விச்சிந்தையா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ நாதனம் நா ஜனம் நா சுந்தரீம் கவிதாம் வா ஜெகதீஷ காமையே மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்தி ஹைத்துக்கி துவை. அதாவது பக்தி எப்படி பண்ணணும்ன்றதையுமே அதாவது சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்காரு இல்லையா. அதுக்கு அடுத்த ஸ்டான்ஸா வந்து டக்குன்னு வர மாட்டேங்குதே, நடுவுல வரல எனக்கு. இஷ்டாஷ்டகம் அது அப்படியே கோர்வையா சொல்லிட்டே வந்தா வந்துடும். இல்ல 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 அது தேர்ட். ஒரு நிமிஷம். ஐநந்த தனுஜா கிங்கரம் பகிதம் வா விஷமே பவாம்புதோ கிருபையா தவ பாத பங்கஜா சிததூளி சதிருஷம் விச்சிந்தையா இல்லையா. அவருடைய தாமரை பாதங்கள்ல ஒரு சிறு தூசியாவது என்ன வச்சுக்கோங்கன்னு கேட்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பக்தியை வந்து எடுத்துட்டு போவோம். ஸ்டார்டிங் பாயிண்ட் ப்ராப்ளம் எனக்கு. ஓகே. சோ அப்படி நம்முடைய சரணாகதி இருக்கணும். ஓகே. அப்போ நம்ம அவருடைய பாதுகாப்பை தேடும் பொழுது நமக்கு ரட்சணை என்பது உண்டு. பகவான் கருணை உள்ளமும் கொண்டவர். இப்படி ஒரு வந்து கொடுங்கூற்றின் உருவமாகவும் அவரால் தரிசனம் கொடுக்க முடியும். அதனால நம்ம 2த்தையுமே 2 எக்ஸ்ட்ரீமையுமே அவர் இடத்துல இருந்து நாம பார்க்கலாம். எப்போ நாம தவறு இழைக்கும் பொழுது. எஸ் சொல்லுங்க மாதாஜி. நான் பெங்களூர்ல இருந்து வரணும் மாதாஜி. நிறைய புக்ஸ் அவங்க பிரசன்ட் பண்ணது வேற, கோவில்ல கொடுத்தது வேற, ஏகப்பட்ட புத்தகம் மாதாஜி. ஒரு பெரிய ட்ராலில வச்சுட்டேன். எப்படி என்னுடைய புக்ஸ் இதெல்லாம் வேற, இந்த கார்ல எப்படி எடுத்துட்டு போறது கிருஷ்ணா அப்படின்னு பயந்துட்டு ரொம்ப அப்படியே வேண்டிட்டே இருந்தேன். அவனே கார்காரனை தான் ஏற்பாடு பண்ண மாதாஜி, டிக்கி பத்தாதுன்ட்டு. அவரு மேல ஒரு அந்த இது இருக்கும்ல மாதாஜி, மேல கார் மேல அந்த மாதிரி ஒரு கார் தானா வந்தது. என் பொண்ணுகிட்ட கேட்டா, நீ எந்த மாதிரி ஆர்டர் பண்ணிய சொன்னியா அப்படின்னு. இல்லம்மா அப்படி தானா வந்தது. அப்பதான் அந்த 2 ட்ராலியையும் அது மேல வச்சு அந்த புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்த மாதாஜி. பகவானா எனக்கு அது மாதிரி அனுப்பி இருக்காரு, நான் நினைச்சதை அவர் அப்படியே அனுப்பியிருக்காருன்னு நான் உணர்ந்தேன் மாதாஜி. எப்ப நீங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம இறைவனை நாம வந்து இது வந்து நம்ம நிறைய விஷயங்கள்ல நம்ம வீட்டுல
அன்றாட வாழ்க்கையில நம்ம இதை வந்து சந்திப்போம் இல்லையா? ஆனா எப்பெல்லாம் நாம வந்து நாம செய்யறோம், அப்புறம் நமக்கு ஒரு சுயநலம் கொண்டு ஒண்ணு நம்ம மாற்றுகின்றோம் என்றால் அது நடக்கவே நடக்காது. கண்டிப்பா நடக்காது. ஆனா அதே பொதுநலம் கொண்டு நாம் மாற்ற முயற்சித்தோம்னா அது கண்டிப்பா நன்மையில வந்து ஓகே. நிச்சயமா சோ மாதாஜி. ஹரே இவ்வளவு கிருஷ்ணா. உங்க ஆச்சரியமா இருக்கு. கஷ்டத்துல நான் வந்து மனசுல கூப்பிட்டானாக்க நினைச்சது அது மாதிரி சங்கடா. அனுப்பியிருக்காருன்ட்டு. நம்ம வந்து கிருஷ்ணரை நினைச்சா மாதாஜி ஏதாவது ஒரு வகையில வந்து அவரு கண்டிப்பா வந்து எவ்வளவோ விஷயத்துல பாத்துட்டேன் மாதாஜி. ஹெல்ப் பண்ணுவாரு மாதாஜி. எங்க இருந்தா அவர் ஹெல்ப் பண்ணுவாருன்னு தெரியாது மாதாஜி. ஆனா எந்த ஒரு படிக்கிறதுல முதல்ல அவர் வந்து ஹெல்ப் பண்ணுவாரு மாதாஜி. உண்மையாவே நான் சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கஷ்டத்துல கிருஷ்ணா கூப்பிட்டா நிச்சயமா மாதாஜி. ஹெல்ப் பண்ணுவார் மாதாஜி, நான் பாத்துட்டேன். ஹரே கிருஷ்ணா எல்லாரும் மாதாஜி. நிறைய ஹரே பேருக்கு கிருஷ்ணா ரியலைசேஷன். புஷ்பா மாதாஜி மாதாஜி. எங்க போயிருந்தீங்க? ஹரே எங்க கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, 2 ஓகே. நாளா நான் வந்து கருட சேவை பாக்குறதுக்காக அண்ணன் பெருமாள் கோவிலுக்கு போய் வந்ததே மாதாஜி. பகவானுடைய கிருபை தான் மாதாஜி. நான் நினைக்கல மாதாஜி போகும்ட்டு. அப் டு 28 வரைக்கும் நான் நினைக்கவே இல்லை மாதாஜி. கிருஷ்ண கிளாஸுக்கு வர்றப்ப கூட நான் நினைக்கல மாதாஜி. if you are healthy, that is more than sufficient for me. Okay. மாதாஜி Okay. மாதாஜி, போன சண்டே வந்து ஒரு ஃப்ரெண்டு நான் அருப்புக்கோட்டை இஸ்கான்ல பார்த்தேன் மாதாஜி. மண்டே வந்து அவங்க கிட்ட இது மாதிரி நடக்குது அங்கே கருட சேவை, எனக்கு போகணும்னு என்ன இருந்துச்சு. ஆனா நம்ம சேதுலட்சுமி மாதாஜி, பிரேமராணி மாதாஜி எல்லாம் பஸ்ல மதுரையில இருந்து போறாங்க, எனக்கு அப்படி டிராவல் பண்ண முடியாது. சரி, அப்புறம் மகன்கிட்ட கேட்டேன், அவனு இப்ப வர முடியாதுன்னு சொல்லிட்டான். சரி பகவானே விட்டுறேன் நான். எப்படி இங்கே பிருந்தாவனம் போறதுக்கு நினைச்சனோ அதே விட்டணும், இது மாதிரி விட்டுட்டேன் மாதாஜி. 28 சாயந்தரம் அவங்க கிட்ட சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு போகணுங்கிற எண்ணம் இருக்குல்ல, போகணும்னு ஆசை இருக்குல்ல மாதாஜி, நான் இருக்கேன் மாதாஜி, நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிறாங்க மாதாஜி. கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு 28 வந்து நான் உங்க மகன்கிட்ட சொல்லி தக்கல்ல புக் பண்ண சொல்லுங்க, ட்ரெயின் இருக்கு, விருதுநகர்ல இருந்து இருக்கு, அருப்புக்கோட்டையில இருந்து இருக்கு அப்படின்னாங்க. எங்க மயிலாடுதுறை சீர்காழி போக அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். என் மகன் சொன்னான், அவன் வேண்டாட்டு ஒரே இதா பிளண்டா சொல்லிடுவான்.